ஹலோ ஃப்ரெண்ட், வெல்கம் டு நியூ ஆலன் டிவிஎம். இன்றைக்கி நம்ம என்ன வண்டி எடுத்தாந்துருக்கோம் அப்படின்னாக்கா ஹெச்எம்டியில் 4511 எடுத்தாந்துருக்கோம். இது பார்த்திங்க அப்படின்னாக்கா பொள்ளாச்சி ரெஜிஸ்ட்ரேஷனு. இது வந்துட்டு கஸ்டமர் கேட்குற ரேட்டு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னாக்கா 1,10,000 ஐடியா இருக்குது அப்படின்னாக்கா கஸ்டமரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கால் பண்ணி பேசுங்க. வண்டியில் இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னாக்கா புக்கு என்ன கண்டிஷனோ அதான் கண்டிஷனு. வண்டி இன்ஜினு மற்ற விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா புக்கு என்ன கண்டிஷனோ அந்த கண்டிஷனில் அப்படியே எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் டெய்லர் என்டாஸ்மெண்ட்டும் இருக்குது. ஐடியா இருக்கிறவங்க கஸ்டமரோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கால் பண்ணி பேசுங்க. உங்கள்கிட்டையும் இந்த மாதிரி பழைய வண்டி இருக்குது அப்படின்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் சேனல் நம்பரும் கொடுத்துருக்கேன். அதுக்கு உங்களோட வண்டியோட டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னாக்கா அந்த மாதிரி வீடியோ க்ரியேட் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். இதுக்கு ஃபீஸ் எதுவும் கிடையாது, ஃப்ரீ தான். தேங்க்ஸ் ஃபார் த வாட்சிங்.